Friends, நீங்க வீட்ல உட்கார்ந்தபடி 50 ரூபாயில இருந்து 100 ரூபாய் வரைக்கும் பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஆப் வேணுமா? அதுக்கு தான் ஃப்ரிஸா அப்படினு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்க்குள்ள பாத்தீங்க அப்படினா ஆப்பை இன்ஸ்டால் பண்றது மூலமா நீங்க செல்ஃப் earn பண்ணலாம். ரெஃபரல் அதாவது உங்க ஃப்ரெண்டை இன்வைட் பண்றது மூலமா ரெஃபரலாவும் நீங்க earn பண்ணலாம். earn பண்ற மணி எல்லாமே Paytm க்கு அழகா வந்து withdrawal பண்ணிக்க முடியும். பேமெண்ட் ப்ரூஃப் நான் இப்ப சைடுல காமிச்சிட்டு இருக்கேன். மினிமம் 30 ரூபாய் இருந்தாலே போதும் உங்களால அமௌண்ட் வந்து withdrawal பண்ணிக்க முடியும். அந்த ஆப்போட லிங்க் நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். மறக்காம செக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TECHANICAL. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படி நம்ம பார்த்தோம் அப்படினா சோ இந்த வீடியோல ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். சோ இந்த அன்பாக்சிங்ல இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படினு சொல்லிட்டு பார்த்துட்டு இது நம்ம எதுக்காக வாங்கணும் அப்படினு சொல்லிட்டு ফুল டீடைல் நம்ம இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இந்த ப்ராடக்ட்கான பெஸ்ட் பை லிங்க்கும் நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். இது என்ன ப்ராடக்ட், எவ்வளவு பிரைஸ் வருது எல்லாமே டீடைலா அக்கு வேற ஆணி வேற இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கீழ இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணனும், பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்கு போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம லைக் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. என்னடா ஒரு பாக்ஸை துணி போட்டுலாம் மூடி இருக்கே, அப்படி என்னதான் இருக்கு இந்த பாக்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ ஒரு லாஸ்ட்டாக ஒரு 5-6 வீடியோ நான் போட்டிருப்பேன்ல. ஸோ அந்த 5-6 வீடியோலையும் இந்த ப்ராடக்ட் வந்து இருந்திருக்கும். ஸோ இப்போ அந்த ப்ராடக்டை நம்ம அன்பாக்சிங் பண்ணி அதோட ஃபுல் ரிவ்யூ பத்தாததுக்கு இது வாங்கலாமா, இந்த பிரைஸ் ரேட்டுக்கு இது ஓகேவா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா ஸோ இந்த ப்ராடக்ட் தாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ ஒரு காம்போ பேக், காஸ்மிக் பைட்டோட பிராண்ட்ல இருந்து ஒரு காம்போ பேக், கீபோர்டு, மவுஸு, கேமிங் ஹெட்செட்டு, அப்புறம் மவுஸ் பேட்ல RGB லைட் வர மாதிரின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காம்போவாக சூப்பராக வந்து காஸ்மிக் பைட் பிராண்ட்ல இருந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம உடனே வாங்கியாச்சு. ஸோ இந்த ப்ராடக்ட்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, இந்த கீபோர்ட் மவுஸ்லாம் எப்படிலாம் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். இப்போ நம்ம பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கீபோர்ட் மவுஸ் ஃபுல் காம்போ பேக்கோட மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்செட்டோட மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே நம்மளுக்கு டாப்ல வரதே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் கீபோர்ட் தான் வருது. இந்த கீபோர்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக RGB லைட் கீபோர்டு தான். ஸோ நம்ம ஜெப்ரானிக்ஸ்ல இதுக்கு முன்னாடி ஒரு கீபோர்டு வந்து அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம். அந்த கீபோர்டில் பார்த்தீங்க அப்படின்னா லெட்டர்ஸில் வந்து லைட் எரியாது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ்லேயே லைட் எரியும். நீங்கள் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் கேம் விளையாடணும், நீங்கள் கம்ப்யூட்டர் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க, லேப் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா லெட்டர்ஸில் லைட் எரியறதுனால ரொம்பவே சூப்பராகவே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பாக்ஸில் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மவுஸ் பேட் இருக்குது. ஸோ இந்த மவுஸ் பேட் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல்லாக வந்து RGB லைட் தான். ஸோ இந்த RGB லைட்டில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா மேலே வந்து ஒரு கேபிள் போடுற மாதிரி இருக்குது, சுற்றி RGB லைட் எரியிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மவுஸ் பேட் ரொம்பவே பெருசாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதே நம்ம எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஸோ பாக்ஸில் வேற என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கு. ஸோ இந்த குட்டி பாக்ஸ்க்குள்ள என்ன கொடுத்துருக்காங்கன்னா மவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கீபோர்டு வந்தாச்சு, மவுஸ் பேட் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மவுஸும் பார்த்தி அப்படின்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்து RGB லைட்டோட வருது. ஸோ பேக் பட்டன், டவுன் பட்டன் வந்து இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோலு லைட், இந்த பட்டனை யூஸ் பண்ணி தான் நம்ம RGB லைட்டை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வருது. ஸோ ரைட் பட்டன், லெஃப்ட் பட்டன், மவுஸில் அவ்வளோதான் இருக்குது. ஸோ வேறு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாக்ஸில் பார்க்கலாம். ஸோ ஒரு கேபிள், என்ன கேபிள் அப்படின்னா நம்ம மவுஸ் பேடுக்கு போகிறதுக்கான கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அப்போவே சொன்னல ஒரு கேபிள் வரும்னு. ஸோ இந்த கேபிள் நம்ம வந்து இங்கே இப்படி இன்சர்ட் பண்ணிட்டு இந்த பென்ட்ரைவ் நம்ம டெஸ்க்டாப்லையோ இல்லை லேப்லையோ இல்லை வந்து பவர் ப்ளக்கில் போட்டாலே வந்து லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பாக்ஸில் என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு கீபோர்டு, மவுஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மவுஸ் பேட் வந்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமிங் ஹெட்செட்டை வந்து வெளியே எடுப்போம். ஸோ இதுதான் கேமிங் ஹெட்செட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது தனியாகவே விற்கிறாங்க, ஒன்று எல்லாமே தனித்தனியாக தான் வித்துட்டு இருக்காங்க. பட் நான் காம்போவில் வாங்கினா எனக்கு இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்குன்னு தான் நான் காம்போவில் வந்து வாங்கினேன். ஸோ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதுதான் கேமிங் ஹெட்செட். 3.5mm ஜாக் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே ஒரு புஷன் மாதிரி இருக்குது. சைடில் காதுலையும் பார்த்தீங்கன்னா பஞ்சு கொடுத்துருக்காங்க. மைக் வந்து இந்த மாதிரி மைக். ஸோ கேமிங் ஹெட்செட் வாங்கணும் அப்படின்னா எல்லாருமே இந்த மாதிரி மைக்கை தான் கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். ஸோ இதுலேயும் இந்த மாதிரி மைக் தான் இருக்குது. ஸோ லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. ஸோ உங்கள் தலை ரொம்பவே பெருசாக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாதுல்ல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி ஈஸியாக வச்சுக்கலாம். இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. என்னென்னா அப்படின்னா 3.5mm ஜாக் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைக்கில் இது பார்த்தீங்கன்னா மைக் இருக்குது. மைக் கண்டென்சர், மைக் வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மைக் வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆனால் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 3.5mm ஜாக்கு தான். ஸோ இது யூஸ் பண்ணி நம்ம லேப்பில் போட்டோன்னா பிரச்சனை கிடையாது. அட் டைமில் மைக்கும் வேலை செய்யும், சவுண்டு நம்ம வந்து கேட்டுக்கலாம். ஆனால் டெஸ்க்டாப்னு வரும்போது இது ஒன்றும் போட முடியாது. ஏன்னா டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனுக்குன்னு ஒரு போட்டிருக்கும், மைக்குன்னு ஒரு போட்டிருக்கும். அதுக்கு இவங்க எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கேபிளும் அவங்க வந்து கொடுக்கல, நம்ம தனியாக தான் வாங்கிக்கிற மாதிரி வருது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் தனியாக வந்து வாங்கினேன், கிட்டத்தட்ட 200 250 வந்துச்சு. இந்த 3.5mm ஜாக் எடுத்து நம்ம இங்கே சொருவிட்டு இப்போ இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மைக்கு. இப்போ நம்ம டெஸ்க்டாப்பில் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக கேட்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீட்டில் உட்காந்தபடி 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஆப் வேணுமா? அதுக்கு தான் ஃப்ரிஸா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்புக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறது மூலிமா நீங்கள் செல்ஃப் ஏர்ன் பண்ணலாம். ரெஃபரல், அதாவது உங்கள் ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறது மூலிமா ரெஃபரலாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஏர்ன் பண்ணுற மணி எல்லாமே பேடிஎம்க்கு அழகாக வந்து வித்ட்ரால் பண்ணிக்க முடியும். பேமெண்ட் ப்ரூஃப் நான் இப்போ சைடில் காமிச்சிட்டு இருக்கேன். மினிமம் 30 ரூபா இருந்தாலே போதும், உங்களால் அமௌண்ட் வந்து வித்ட்ரால் பண்ணிக்க முடியும். அந்த லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ சில பேர் இந்த கேபிள் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்க. செட் ஆகாத மாதிரி கேபிள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா நீங்க கேம் விளையாடுறீங்க, சவுண்ட் இருக்குல்ல, அந்த சவுண்ட் மைக்ல தேவையில்லாம ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ மெயினாக இந்த கேபிளை கொஞ்சம் நல்லா வாங்கிக்கோங்க. இந்த கேபிளோட லிங்க் நான் தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தமாக இந்த பாக்ஸ்குள்ள வர ஐட்டம் இதுதான்: கீபோர்டு, மவுஸ் பேட் எல்லாமே RGB. இது மட்டும் RGB கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேமிங் ஹெட்செட் வித் மைக்கோட. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கன்வெர்ட்டர் மட்டும் வாங்கணும். ஸோ இதுதான் பாக்ஸ்குள்ளே வர ஐட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மேனுவல் வந்துச்சு. இப்போது இதோட க்ளோசர் லுக், இதோட ரிவ்யூ எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேமிங் ஹெட்செட்டை பற்றி பார்த்துடலாம். ஸோ காதில் போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணுற மெத்தட் இருக்குது, காதில் பஞ்சும் கொடுத்துருக்காங்க, பத்ததுக்கு மேலே பஞ்சு கொடுத்துருக்கனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சில ஹெட்செட் போட்டோம் அப்படின்னா மேலே வந்துட்டு இரும்பாக இருக்கனால ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை காதே வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சவுண்ட் எஃபெக்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லவே வேண்டாம். ஸோ பப்ஜி விளையாடும் போது பக்கத்தில் எவனாவது நடக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் சவுண்ட் முதல் கொண்டு தெளிவாகவே கேட்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மைக்கும் பிரச்சனை கிடையாது, மைக்கோட குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. ஸோ பத்ததுக்கு இந்த கண்டென்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த போர்ட் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ கேமிங் ஹெட்செட் பொறுத்த வரைக்கும் சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம கீபோர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கீபோர்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக RGB லைட்டில் கொடுத்துருக்கனால பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் வேறு லெவலில் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுவே அந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 ஃபங்க்ஷன் கீ கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் கீக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா மட்டும் லைட் எறிகிற மாதிரி இருக்குது, விட்டு லைட் எறிகிற மாதிரி இருக்குது. இன்னும் டிஃப்ரெண்டான வெரைட்டியான லைட் எஃபெக்ட் வந்து அந்த RGB கீபோர்டில் கொடுத்துருக்காங்க. மவுஸும் அப்படித்தான். மவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கலர் தான் இருக்குது, அதுக்கப்புறம் கலர் கிடையாது. ஸோ அந்த ஒரு பட்டனை வச்சு தான் நம்ம அப்பப்போ மாற்றிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மவுஸ் பேடில் வந்துட்டு லைட்டு சூப்பராகவே எரியுது. மவுஸில் எப்படி லைட் எரியுதோ ஸோ அதே மாதிரி தான் மவுஸ் பேட்லையும். ஸோ என் டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா 2 USB போர்ட் தான் இருக்குது. முன்னாடி USB போர்ட்டில் போட்டோன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்ட்ரா சார்ஜர் அடாப்டர் எடுத்து அந்த USB கேபிளை குத்தி நான் வந்து என்னோட சுவிட்ச் பாக்ஸ் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அதனால் மவுஸ் பேடும் லைட் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ சூப்பராகவே இருக்குது. ஒரு RGB கீபோர்ட், RGB மவுஸ் பேடும் RGB, என்னோட கேபினட்டும் RGBயில் இருக்கனால மொத்தமாக க்ளோஸ் லுக்கில் எல்லாமே பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த காம்போ பேக் எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க. ஸோ நான் இது வாங்கின ரேட் பார்த்தீங்கன்னா 2599 ரூபா. அமேசானில் தான் நான் இது வாங்கினேன். அதோட அஃபிஷியல் பெஸ்ட் பை லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்க. இது ஒரு வர்த்தானது தான் நான் சொல்லுவேன். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இது ரொம்பவே வர்த்து. ஏன்னா இது தனித்தனியாக வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3000 ரூபா 3500 ரூபாய்க்கு மேலே போகுது. மொத்தமாக காம்போவில் காஸ்மிக் பைட் பிராண்ட்லேருந்து கொடுக்குறதுனால நான் மொத்தமாக வாங்கிட்டேன். ஸோ எந்த ஒரு குறையிலேருந்து நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. டைப் பண்ணுறதாகட்டும், மவுஸ் யூஸ் பண்ணுறதுக்காகட்டும், கேமிங் ஹெட்செட் போட்டு கேம் விளையாடுறதுக்காகட்டும், மவுஸ் பேடோட லைட் ஆகட்டும் எல்லாமே வேறு லெவலாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராடக்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for watching, guys.